1 யோவான் 3வது அதிகாரம் 8 மற்றும் 9வது வசனம். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர், ஏனெனில் தொடக்கத்தில் இருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை, ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. கடவுளிடமிருந்து பிறந்தவராய் இருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது. இன்றைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இயேசுதான் வார்த்தை அப்படிங்கிறத பார்க்க போறோம். திருவெளிப்பாடு 19வது அதிகாரம் 13வது வசனம். இரத்தம் தோய்த்த ஆடையை அவர் அணிந்திருந்தார், கடவுளின் வாக்கு என்பது அவரது பெயர். இயேசுதான் வார்த்தை அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். கடவுளுடைய வார்த்தை நம்ம கிட்ட 2 வடிவங்கள்ல இருக்குது. முதலாவது அறிவிக்கப்பட்ட எழுதப்பட்ட வார்த்தை. இப்போ இந்த செய்தி வாயிலாக உங்ககிட்ட வருது, அதை சொல்லலாம். 2வது ஜீவனுள்ள தனிப்பட்ட வார்த்தை. திருவெளிப்பாடு 19வது அதிகாரம் 13வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல இயேசுதான் வார்த்தை. தேங்க்யூ ஜீசஸ். இயேசுதான் வார்த்தை. அந்த வார்த்தை தான் சதையாக்கப்பட்டது, நம்மோடு ஒன்றரை கலந்திருக்கிறார். வார்த்தை மூலமா உயிரோடு இருக்கிறார், நம்மோடு வாழ்கிறார். சரி, இப்போ நீங்க ஒரு நர்சரி ஷாப்புக்கு போறீங்க. ஒரு கவர் ஃபுல்லா, ஒரு பாக்கெட் ஃபுல்லா விதைகள் வாங்குறீங்க, சீட்ஸ். உதாரணத்துக்கு அது தர்பூசணி விதைகள்னு வச்சுக்கலாம். அந்த கவருக்குள்ள விதைய பார்க்கும் பொழுது, அந்த பாக்கெட்டுக்குள்ள விதைய பார்க்கும் பொழுது ரொம்ப சின்னதா இருக்கும், கருப்பு கலர்ல இருக்கும், பலன்னு இருக்கும், கடினமானதா இருக்கும் அந்த விதை. அந்த விதையை பார்க்கும் பொழுது, உற்று பார்க்கும் பொழுது அதுக்கு உயிர் இருக்கிறத பார்க்க முடியுமா? கண்டிப்பா கிடையாது. நிச்சயமா சொல்ல முடியும், அது உயிர் இருக்காது. உயிர் இருக்கிறத பார்க்க முடியாது. அது அழகா இருக்காது. நிச்சயமா அது அழகா இருக்காது. ஆனா அந்த பாக்கெட்டோட கவர்ல தர்பூசணி பழத்தோட படம் இருக்கும். 2 பாதியா கட் பண்ணி இருக்கிறத பார்க்க முடியும். அந்த சிகப்பு கலர் சதைப்பகுதியை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணும்? சாப்பிடணும்னு தோணும். அழகா இருக்குமா அது? கண்டிப்பா அது அழகா இருக்கும். விதைய பார்க்கும் பொழுது அது அழகா இருக்காது. ஆனா அந்த கவர்ல இருக்கிற அந்த படத்தை பார்க்கும் பொழுது அது உடனே நமக்கு அது சாப்பிடுறதுக்கு தூண்டும், அழகா இருக்கும். இறை வார்த்தையானது நமக்குள்ள கடவுளுடைய சாயலையும் வாழ்வையும் கொண்டு வருது. நான் மறுபடியும் சொல்றேன், இறை வார்த்தையானது நமக்குள்ள கடவுளுடைய சாயலையும் வாழ்வையும் கொண்டு வருது. இது எப்படி வேலை செய்யும்? எப்படி விதையிலிருந்து பழம் வருமோ, ஒரு சிறிய விதையில இருந்து அந்த அற்புதம் நடக்குமோ? அழகான தர்பூசணி பழத்தை பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றலாம், எப்படி ஒரு சிறிய விதையிலிருந்து இவ்வளோ பெரிய பழம் வரும்னு. ஆச்சரியமா இருக்கும். அது இந்த விதையோட மகிமை, இயற்கையோட மகத்துவம். ஒரு சிறிய விதையில இருந்து ஒரு பழம் மட்டுமா வரும்? நிறைய பழங்கள் வரும். அது போலவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, இந்த ஆடியோ மெசேஜ் மூலமா இந்த வார்த்தை உங்ககிட்ட வந்து சேருது. உங்ககிட்ட வந்து சேர்ற செய்தியானது, நீங்க கேட்கிற வார்த்தையானது எதை போன்றது? எதை குறிக்குது? நான் அந்த சிறிய பளபளப்பான கடினமான விதையை குறிக்குது. இதை நீங்க கேட்பதற்கு அழகாகவோ வல்லமையாகவோ இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க கேட்ட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உங்க உள்ளத்துல நிலை நிறுத்தி ஒரு விதை போல விதைக்கப்படும் பொழுது அது வாழ்வு தரக்கூடியதா இருக்கும். அது அழகான பரிசுத்தமான முடிவில்லா வாழ்வா இருக்கும். முழுமையான சுகம், முழுமையான விடுதலை, ஆரோக்கியம், செழிப்பு, ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், பாதுகாப்பு, கடவுளுடைய நல்ல குணம், நன்மைத்தனம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி ஒரு சாதாரண சிறிய விதையிலிருந்து அழகான சுவையான பழம் வருகிறதோ, அது போலவே இந்த இறை வார்த்தை, இந்த செய்தி மூலமாகவும் வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இறை வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. இதுதான் கடவுளுடைய இறுதி நோக்கமும். அவர் வார்த்தை மூலமாக தான் நம்மளை வந்து சேர்றது. கடவுளுடைய இறுதி நோக்கம் இதுதான். கடவுளுடைய இறுதி நோக்கம் அவர் வார்த்தை மூலமாக நம்ம வந்து சேர்வது. 2 கலக்கிறார். அன்பானவர்களே,
இந்த இறை வார்த்தையை, இந்த விதையை உங்க காதுகள்ல நீங்க கேட்டு உள்ளத்துல பதிக்கும் பொழுது அது புது வாழ்வு கொடுக்கக்கூடியதா இருக்கும். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனம் சொல்வது போல, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். யோவான் சொல்றாரு, இறை வார்த்தைங்கிற விதையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் அந்த விதையை நம்பும் போது, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கடவுளோட பிள்ளைகள் ஆக முடியும். நீங்க மறுபடியும் பிறக்காத நபரா இருக்கலாம். இதுதான் சரியான நேரம். உங்க உள்ளத்தை திறந்து இறை வார்த்தையை கேட்டு பெற்றுக்கொண்டு, இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தான் மரித்தார், மரித்து 3ஆம் நாள் மீண்டும் உயிர் தெழுந்தார், இந்த சத்தியத்தை நம்புங்க. உங்க பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவிடம் முழுமையாக மனம் வருந்தி மன்னிப்பு கேளுங்க. இயேசு உங்க உள்ளத்துல வந்துட்டாருங்கிறத முழுமையா விசுவாசிங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது நீங்க மறுபடியும் பிறந்தவர்களா மாறிட்டீங்க. நீங்க ஒரு புது சிருஷ்டி, புது நபர். இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த கணமே, இப்பவே புது பிறப்பை அடைய முடியும். யோவான் 8வது அதிகாரம் 31 மற்றும் 32வது வசனம். இயேசு தம்மை நம்பின யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க இறை வார்த்தை, இந்த வசனம் உங்களுக்கு சுகம் அளிக்கும்னு? புது வாழ்வு கொடுக்கும், விடுதலை கொடுக்கும், புது எதிர்காலத்தை கொடுக்கும். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, இறை வார்த்தை உங்களை விடுவிக்கும்னு சொல்லல. இந்த வசனத்துல இறை வார்த்தை உங்களை விடுவிக்கணும்னு சொல்லியிருக்குதா? மாறாக உண்மை உங்களை விடுவிக்கும், உங்களுக்கு விடுதலை தரும் அப்படின்னு சொல்றார். நீங்க பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையானது ஒரு விதை. போதகர் இந்த வார்த்தைய அறிவிக்கும் பொழுது அதில் உள்ள ரகசியங்கள், மறைபொருட்கள் புரிந்து கொள்ள முடியுது. மறைபொருட்களை புரிந்து கொள்ள முடியுது. அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்தும் பொழுது அந்த வார்த்தை மூலமா கடவுள் உங்க கூட பேசுறார். அதுதான் ரேமா வேர்ட், பேசப்படுகின்ற வார்த்தை. ஒரு தடவை அந்த வார்த்தையை புரிந்து அதில் உள்ள உண்மையை உணர்ந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்ட ஒரு நபரால கண்டிப்பா அதை நிறுத்தவே முடியாது. ஏன்? ஏன்னா வார்த்தையில் உள்ள உண்மை அவங்களுக்கு விடுதலையை கொடுத்தது. உண்மையை உணர்ந்தவர்களா, உண்மையை புரிந்தவர்களா அவங்க மாறிட்டாங்க. உதாரணமா 10 ரூபாய் உங்ககிட்ட இருக்குது, அதுல 7 ரூபாய் ஒரு ஏழை மனிதருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டீங்க. ஆக கண்களால பார்க்கும் பொழுது உங்க கையில 3 ரூபாய் மீதம் இருக்கும். ஆனா நீங்க விவிலியத்தை பார்க்கும் பொழுது வசனம் என்ன சொல்லுது? லூக்கா 6வது அதிகாரம் 38வது வசனம் என்ன சொல்லுது? கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விடும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். இந்த வசனத்தை நம்ம நிறைய நேரம் கேட்டிருப்போம். அந்த அர்த்தம், அதில் உள்ள உண்மை நமக்கு அறிவிக்கப்படாமல் தெரியாம இருந்திருக்கலாம். கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வசனத்தோட ஆழத்தை உணர்ந்து அதை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துறவர்களாய் நம்ம இருந்தோம்னா அந்த உண்மை நம்ம பொருளாதார பிரச்சனையில இருந்து வெளிவர உதவி செய்யும். உண்மை சொல்லுது, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். எத்தனை பேர் அந்த உண்மையை விசுவசிக்கிறீங்க? எத்தனை பேர் அந்த உண்மையை நம்புறீங்க? நம்பினோம்னா நம்மளோட செயல்ல அந்த உண்மை வெளிப்படும். நான் இந்த உண்மையை நம்புறேன், ஆனா என் செயல்ல அது வெளிப்படலைன்னா இந்த இறை வார்த்தைங்கிற விதை உள்ளத்துல பதிக்கப்படலை, விதைக்கப்படலைன்னு அர்த்தம். விதை உங்க உள்ளத்துல விதைக்கப்படும் பொழுது அது உயிருள்ளது, வல்லமை வாய்ந்தது. அந்த விதை உங்களோட பேச ஆரம்பிக்கும், உங்க ஆவியில பேச ஆரம்பிக்கும். வார்த்தை மூலமா கடவுளோட குரலை கேட்கும் போது, அதில் உள்ள உண்மையை நம்பும் போது அந்த உண்மை உங்களை மாற்றத்தை கொண்டு வரும், உங்கள மாற்றத்தை கொண்டு வரும், முழுமையான மாற்றத்தை கொண்டு வரும். நீங்க வார்த்தையை கேட்கிறீங்க, அதன் மூலமா உண்மை தெரிய ஆரம்பிக்குது. அந்த உண்மையை செயல்ல வெளிப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது அதோட முழுமையான பலனை பெற முடியும்.
எப்படி விதையில இருந்து அழகான ஒரு தர்பூசணி பழம் வருமோ அது போலவே சுகத்திற்கான விதையை விதைக்கும் பொழுது சுகம் பெற முடியும். விடுதலைக்கான விதையை விதைக்கும் பொழுது விடுதலை பெற முடியும். இந்த வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது, அதை நம்பும் பொழுது, நம்ம பயத்துல வாழணும்னு அவசியம் இல்லை, கவலையில வாழணும்னு அவசியம் இல்லை. மாறாக நமக்குள்ள அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி நமக்குள்ள இருக்கும். அவரோட இளைப்பாறுதல் பெற முடியும். அவரோட இளைப்பாறுதல்ல நம்ம வாழ முடியும். இதிலிருந்து நம்மளோட அற்புதத்தை பெற முடியும். அன்பின் பரலோக பிதாவே, உமது வார்த்தை அறிவிக்கப்பட்டது. உம் பிள்ளைகள் வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள். உம் பிள்ளைகளாகிய இவர்கள் உள்ளத்தில் விதை விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதை முளைத்து வளர்வதாக, 30, 60, 100 மடங்கு பலன் பெறுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். சாத்தானின் செயல்கள் நீங்கி போவதாக, சாபங்கள் நீங்கி போவதாக, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வீர்களாக, இந்த உலகத்தின் தீமைகளிலிருந்து முழுமையான விடுதலை பெற்றுக்கொள்வீர்களாக. கொள்ளை நோய் எதுவும் உங்களை அண்டாது. எந்த நோயும் சுகவீனமும் உங்கள் உடலை தீண்டாது. உங்கள் உடலை தொட்டதும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அனைத்து நோய் கிருமிகளும் செத்து மடிந்துவிடும். நீங்கள் வான தூதர்களின் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். இயேசு அவருடைய தூதர்களை கொண்டு உங்களை பாதுகாத்து வருகிறார். இந்த பாதுகாப்பை உணர்ந்தவர்களாய் மகிழ்ந்த ஆர்ப்பரியுங்கள். இயேசுவே, நீங்க எல்லாவித ஆசீர்வாதத்தையும் ஏற்கனவே எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, மீட்பை கொடுத்துட்டீங்க. நாங்கள் விசுவசிக்கிறது மூலமா அதை முழுமையா பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம எங்களால வாழ முடியும். நன்றி இயேசுவே. முழுமையான ஆசீர்வாதத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. நன்றி இயேசுவே. இன்று முழுமையான ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.